ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது ராகி ரொட்டி. அதுக்கு ராகி மாவு 1 கப் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்குங்க. அதை போட்டு வானலில் வதக்கணும். எண்ணெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதை போட்டுக்கிறேன். இது கோல்டன் ப்ரௌன் கலர் மாறினங்க. மாறிடுச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். அது கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டுங்க. அதுக்கு வதங்கிறதுக்கு உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். நான் திரும்பவும் மாவில் சேர்த்துக்க போகிறேன் உப்பு. இப்போ நான் இஞ்சி 1 துண்டு, பச்சை மிளகா 3, பூண்டு ஒரு 10 பல் எடுத்து இந்த மாதிரி குறை குறைன்னு அரைச்சி வச்சுருக்கேங்க. அப்புறம் வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இந்த டைமில் நான் முருங்கைக்கீரை சேர்த்து செய்ய போகிறேங்க. அதனால் முருங்கைக்கீரை சேர்த்துக்கிறேன். முருங்கைக்கீரையில் ரொம்ப அயன் சத்துலாம் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குழந்தைங்க கீரை சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கீரை சாப்பிடுவாங்க பசங்க. இந்த மாதிரி லைட்டாக வதக்கிக்குங்க. ஏன்னா முருங்கைக்கீரை கொஞ்சம் அந்த ராகி ரொட்டியில் வேக லேட் ஆகும். அதனால் லைட்டாக வதக்கி போட்டுக்கிட்டா சீக்கிரம் ராகி ரொட்டியில் வெந்துடும். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு இப்போ எல்லாம் அரைச்சி வச்சுருக்கு இல்லைங்களா, ஒரு விழுது, அந்த விழுதையும் சேர்த்துக்கிறேன். லைட்டாக வதங்கினோடனே மாவில் எடுத்து போட்டு பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ மாவில் போட்டுக்கலாம். உப்பு 1/2 ஸ்பூன், ஏற்கனவே 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கினேன். இதெல்லாம் போட்டு பிசைஞ்சிக்கலாம். ஏற்கனவே ராகியில் ரொம்ப சத்துக்கள் இருக்குது. அதோட கூட முருங்கைக்கீரைலாம் சேர்ந்தால் இன்னும் நல்லா இருக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பச்சை மிளகாலாம் வாயிலெல்லாம் படாது. அரைச்சி போட்டுருக்குறீங்களா, அப்படியே பசங்க சாப்பிடலாம். அந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்புலாம் நல்லா வாய்க்கு நல்லா இது பண்ணுங்க. இந்த மாதிரி உருண்டையாக இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கிட்டு, நான் வாழை இலை எடுத்துருக்கேங்க. நீங்கள் கவர் கூட கவரில் கூட தட்டிக்கலாம். நான் வாழை இலை எடுத்து எண்ணெய் விட்டு இந்த மாதிரி தட்டிடுறேங்க. ரொட்டி தட்டிட்டேங்க. இப்போ நான் தோசை பேன் வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டேன். இப்போது வாழை இலையிலேருந்து எடுத்து பேனில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
இப்போ வந்து 5 நிமிஷம் மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டுட்டு திருப்பிடலாம். உடனே ஒரு 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி திரும்ப போட்டுக்கலாம். இப்போ திருப்பி போட்டாச்சுங்க. எப்படி கலர் வந்திருக்கு பாருங்கள். திரும்பவும் மூடி போட்டுக்கலாங்க. ஏன்னா முருங்கைக்கீரைலாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் வேகிறதுக்கு மூடி போடுறேன். பாருங்கள் இவ்வளோ ப்ரௌன் கலர் வந்துடுச்சு பாருங்கள். ரொட்டி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் வந்து ரொம்ப சத்துக்கள் ஜாஸ்தி. இப்போ வந்து நான் வந்து வெங்காய தக்காளி போட்ட சட்னி வச்சுருக்கேங்க. அதனோட சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன். கீரைலாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்மையாக இருக்குது, சாப்பிட்டாவும் இருக்கும். இப்போ வந்து நான் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்கிறேங்க. இது தேங்காய் சட்னியை கூட சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.